Hi dear friends, welcome back to Birds Farm YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் உங்க எல்லாருக்குமே இனிய நாளாவே அமையட்டும். எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பாத்தீங்கன்னா பேர்ட்ஸ்க்கு டாய்ஸ் தேவையா தேவையில்லையா? டாய்ஸ் கொடுக்கறதால என்ன மாதிரி ஃப்ரீனஸ்லாம் நம்ம பேர்ட்ஸ்க்கு கிடைக்குது? இதெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோல நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கிளியராக புரியும். ஆக்சுவலாக பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் டாய்ஸ்ன்றது ஒரு அவசியமான ஒரு பொருள். ஏன்னா நம்ம பேர்ட்ஸ் எல்லாம் கேஜில் தான் வச்சுருக்கோம். இப்போ கேஜில் வச்சுருக்கும்போது டாய்ஸ்ன்றது எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி லேடர் ஆர் ஸ்விங், நம்ம கொடுக்கக்கூடிய பர்ச், இந்த மாதிரி இடத்துல தான் இவங்கெல்லாம் டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய டாய்ஸ் எல்லாமே நேச்சுரல் மெட்டீரியலாக இருந்ததுன்னா பெஸ்ட்டு. நான் கொடுத்துட்டு எல்லாமே நீமால் செய்யப்பட்ட ஒரு பொருள் தான். ஆக்சுவலாக நீம் வுட்டால் செய்யப்பட்ட பொருள் தான். நீம் வுட் யூஸ் பண்ணிக்கலாம், டர்மரைன் வுட் யூஸ் பண்ணிக்கலாம், தென் கொய்யா மரத்தால் செய்யப்பட்ட வுட் யூஸ் பண்ணிக்கலாம். எதெல்லாம் சேஃப் ஃபுட்டோ அந்த மாதிரி சேஃப் ஃபுட்ஸ் மூலயமா நாம் டாய்ஸ் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். வித்தவுட் பெயிண்ட் பண்ணாமல், அது எந்த மாதிரி பெயிண்டடாக இருந்தாலும் சரி, பவுடர் கோட்டடாக இருந்தாலும் சரி, பவுடர் கோட்டடாக இருந்தாலும் ஓவனில் பேக் பண்ணி இது பண்ணி கொண்டு வரது தான். அதுவும் ஆசிட் சம்திங் கெமிக்கல்ஸ் எல்லாம் ஊறுறது தான். இன்கேஸ் ஆஃப் பேர்ட்ஸ் அதை க்ரீப் பண்ணும்போது ஃப்யூச்சரில் இதாலே நிறைய பாய்சனஸ் பேர்ட்ஸோட உடம்புக்குள்ளே கன்சியூம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பிளாஸ்டிக் டாய்ஸ் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம நேச்சுரலாக இருக்கக்கூடிய டாய்ஸ்க்கே போயிடலாம். ஏன்னா பிளாஸ்டிக்ஸ் லைட்டாக கூட அதோட பீக் மூலயமா லைட்டாக ஸ்க்ராட்ச் பண்ணும்போது அதோட உடம்புக்குள்ளே போய் சேர்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக போய் சேரும். ஃப்யூச்சரில் இதால் நிறைய ப்ராப்ளம்ஸை பேர்ட்ஸ் சந்திக்கப்படும். அதனால் நம்ம பேர்ட்ஸ் லோன்லியாக ஃபீல் பண்ணுதுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பிளாஸ்டிக் டாய்ஸஸ், இதுவே ஃபின்ச்சஸாக இருந்ததுன்னா அது ஓகே. ஃபின்ச்சஸ்க்கு பிளாஸ்டிக் டாய்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா அதோட பீக் வேறு. இவங்கெல்லாம் பேரட் டைப் ஆஃப் பேர்ட்ஸ். இந்த மாதிரி டைப் ஆஃப் பேர்ட்ஸ்க்கு கண்டிப்பாக நேச்சுரலாக இருக்கக்கூடியதை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதுவும் சேஃப் ஃபுட்டு தான் யூஸ் பண்ணணும். நான் சேஃப் ஃபுட்டு இதுங்களுக்கு டாக்ஸிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் ப்ளேவுட்லாம் பேர்ட்ஸை க்ரன்ச் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. ஏன் ப்ளேவுட்டை க்ரன்ச் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க பேர்டோட பீக் ஸ்ட்ராங்காக ஆகுன்றாங்க. ஆனால் ப்ளேவுட் என்னென்னா 7 days கெமிக்கலில் ஊறும். ப்ளேவுட் அறுக்கிற ஆசாரியை நீங்கள் விசாரிங்க. அவங்களோட கண்ணுலாம் எவ்வளோ ஹீட் ஆகும். இன்கேஸ் அவங்க மாஸ்க்கு துணிலாம் கட்டிட்டு தான் அந்த ப்ளேவுட்டே அறுப்பாங்க. இளநீ மோர் இஷ்டத்துக்கு குடிப்பாங்க. அதனால் ப்ளேவுட் நெஸ்ட் பாக்ஸ்லேருந்து எல்லாத்தையும் ப்ரிஃபர் பண்ணுறதை விட்டுட்டு சேஃப் ஃபுட்டாக இருக்கக்கூடிய நெஸ்ட் பாக்ஸு, ஆக்சுவலாக சன்கான்யூஸ்லாம் பார்த்திங்கன்னா நெஸ்ட் பாக்ஸில் தான் தூங்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பர்ஃபெக்டான டாய்ஸ் நாமளே டிஒய்ஒய் மெத்தடில் நிறைய டாய்ஸ் அவங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுக்கலாம். நம்ம யோசிக்கிறது தான். எல்லாமே சேஃப் ஃபுட்ஸ் நம்ம இடத்துலேயே எல்லாமே பர்ச்சேஸ்லேருந்து எல்லாமே கிடைக்கும். பர்ச்சேஸில் தான் மேக்ஸிமம் இவங்கெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அங்கே பாருங்கள், நான் சைடில் ஆக்சுவலாக அது சரியாக கவர் ஆகலை. ரைட் ஹேண்ட் சைடில் பாருங்கள், அந்த பர்ச் தெரியும். எல்லாமே நீமால் செய்யப்பட்ட பொருள் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் இவங்க கன்சியூம் பண்ணும்போது கூட உள்ளே இருக்கக்கூடிய பேரசைட் இன்ஃபெக்ஷன்ஸ் இதெல்லாமே க்யூர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ப்ரொடியூஸ் பண்ண பாத்திரத்தை தான் இவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணணும். ஏன்னா அதில் தான் எந்த ஒரு பாக்டீரியல் ஸ்டெயின்ஸும் கேரி ஆகாது. ப்ளஸ் வாட்ரு எப்பயுமே புதுசாகவே ஃபில் பண்ணிக்கிட்டே இருங்க. எப்பப்போலாம் வாட்ரு நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்பப்போ வாட்ரு சேஞ்ச் பண்ணுறது பெட்டர். தென் எஸ்எஸ்ல மெயினாக மேக் பண்ண கேஜஸ் கிடச்சிதுன்னா அந்த மாதிரி கேஜஸும் நம்ம பேர்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் டாக்ஸிக்கை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நான் பேசியிருக்கேன். சேஃபாக இருக்கக்கூடிய வுட்ஸும் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் வீட்டில் ட்ரை பண்ண முடிஞ்சதுன்னா இந்த மாதிரி லேடர்ஸ், ஸ்விங்ஸு, அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக்ஸை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பிளாஸ்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதால பேர்ட்ஸ்க்கு தான் டேஞ்சர். அதெல்லாம் வெளியவே சில சமயம் கொண்டு வர முடியாத மாதிரி சிலதெல்லாம் உள்ளே ஸ்டாக்னண்ட் ஆகிடும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. ஃபின்ச்சஸ் டைப் ஆஃப் பேர்ட்ஸ்க்கு பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணுறது ஒன்றும் ப்ராப்ளம் வராது. ஆல்ரெடியே சொல்லிட்டேன். தென் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சேஃபான டாய்ஸ் உங்களுக்கு மைண்டில் என்னென்ன மாதிரி க்ரியேட்டிவாக தோணுதோ அந்த மாதிரி சேஃபான டாய்ஸ் நீங்களே க்ரியேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நான் ஷாப்பில் தான் வாங்கினேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Birds Farm யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.